வணக்கம். இன்றைய மருத்துவ பதிவு ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில், அதாவது மழைக்காலம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரேச்சர் ஒரு சேஞ்ச் இருக்கும். ஸோ இந்த டெம்பரேச்சர் சேஞ்சிலேருந்து வரும்போது கண்டிப்பாக சளி, இருமல், காய்ச்சல் வரதான் செய்யும். ஸோ இந்த வறட்டு இருமல் கண்டிப்பாக அந்த சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உடம்பு சூடாகி கூலாகும், இல்லைன்னா கூலாகி சூடாகும், ரெண்டில் ஏதோ நடக்கும் பொழுது வறட்டு இருமல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த வறட்டு இருமலுக்கு என்ன செய்யலாம் பார்த்திங்கன்னா, சில பேர் நைட்டு ஃபுல்லாக இருமிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வறட்டு இருமலை விரட்டுவதற்கான ஒரு சூப்பர் மெடிசின் நம்ம என்ன பண்ண வேண்டியன்னா, ஒரு 1/4 டம்ளர், அதாவது 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் உள்ள தண்ணி இருக்கிற மாதிரி 1/4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அதேமாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சளை போட்டுக்கோங்க. இது ஒரு வேளைக்கான மருந்து. கண்டிப்பாக நம்ம ஒரு 3 நாளைக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வறட்டு இருமல் 2 நாளே சரியாயிடும். ஆனால் 3 நாள் கண்டிப்பாக எடுக்கணும். சரிங்களா? ஸோ இப்போது 1/4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பவுடரை நல்லா கலக்கிக்கோங்க. சரிங்களா? கலக்கிக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சாறு, இஞ்சியை நம்ம நல்லா சின்ன சின்னதாக வெட்டி நம்ம துணியில் எடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணி புளிஞ்சோம் அப்படின்னா 2 ஸ்பூன், அதாவது 2 இல்லைன்னா 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணுங்கள். தேன் ஒரு தேக்கரண்டி, அதாவது தேக்கரண்டி எடுத்துக்கலாம், இல்லைனா டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேன், சுத்தமான தேன் அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே குடிக்க வேண்டியதுதான். குடிக்கும்பொழுது கடகடான்னு குடிச்சிடாமல் நாக்கு தொண்டையில் படுறமே கொஞ்சம் அப்படி மெல்லம் அப்படியே விழுங்கினா போதும். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நம்ம இருமல் அடங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வறட்டு இருமலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த மருந்து. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். 1/4 டம்ளர் தண்ணியில் 1/4 டீஸ்பூன் மஞ்சளை கலக்கிடுங்க. 2-3 டேபிள் ஸ்பூன் நம்ம இஞ்சி சாறு போட போகிறோம். அடுத்து தேன் 1 ஸ்பூன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மருந்து. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருமல், சளி எல்லாத்தையும் கரைச்சிக்கிட்டு நம்ம மலத்தோடே போயிடும். சளி இருந்துச்சுன்னா இருமலை கண்டிப்பாக தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், பாக்டீரியா, வைரல் எதுவாக இருந்தாலும் அடியோடு ஆகிட்டோடும். தொண்டை கம்மல், தொண்டை செருமல், இருமி சில பேர் இருமிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் அப்படியே அடங்கி போகும். ஸோ இதை பார்த்திங்கன்னா இருமல் நிற்கிற வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஆனால் 3 நாளில் நின்றுடும், 2 நாளில் நல்ல குணம் தெரியும். ஸோ அந்த காலத்தில் ஈஸியாக இந்த மருத்துவ இதை செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த காலத்தில் வறட்டு இருமல் ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தையும் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் கண்டிப்பாக நம்ம இதை செய்து சாப்பிட்லாம். ஒரு அந்த சிம்டம்ஸ் கிடைச்சாலே நம்ம செஞ்சு இதை சாப்பிட்ருங்கன்னா அடுத்து நல்லா முத்த விடாமல் ஆரம்பத்துலேயே நம்ம இருமலை கட்டுப்படுத்திடலாம். சில பேர் நைட்டு ஃபுல்லாக இருமிட்டு இருப்பாங்க, லங்ஸ் பாதிக்கும், லங்ஸ் வீக் ஆகிடும். ஸோ அதனால் ஆரம்பத்துலேயே நம்ம இந்த இன்ஃபெக்ஷனையை தும்சம் பண்ணிடணும். ஸோ சூப்பரான ஒரு மருந்து தான் இந்த மருந்து. அற்புதமான பேராற்றலையும் ஒரு தொண்டைக்கு இதமான ஒரு சக்தியையும் நம்மளுடைய லங்ஸுக்கு ஒரு சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா இது சாப்பிட்டாக்கா நல்லா டைஜஷன் இருக்கும், நல்லா பார்த்திங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் இது மல்டிபிள் பர்பஸ் ஒர்க் பண்ணுறது தான் இந்த மாமருந்து. ஸோ வறட்டு இருமலை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் இது. செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.